வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வச்சுருக்க சின்ன சின்ன ரோஜா செடியை தான் காணிக்க போகிறேன். இப்போ தான் ஆக்சுவலாக வாங்கி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், சின்ன சின்ன ரோசஸ் தான் வந்துட்டுருக்குது. இது வந்து ஆரஞ்சு கலரில் வரும், ஆனால் இன்னும் பூக்கலை. வாங்கும்போது அழகாக பூ பூத்துருந்தது. சரிம்மா, என்னோட குட்டி வாண்டு பாருங்கள், இந்த பிங்க் கலர் ரோஸ் காணிக்கணும்னு சொல்கிறா. பார்த்தீங்களா, பிங்க் மட்டும்தான் பூத்துருக்கு. ஓ, ஆரஞ்சு கலர் வாடிடுச்சுன்னு காணிக்க சொல்கிறேன். இது குட்டி கிளிப்பு. இன்னைக்கு நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் காணிக்கிறேன். சரி, காணிச்சாச்சுமா.